வெல்கம் டு மை சேனல். நீங்கள் பார்த்துட்டு ஐபிஎல் சேனல். நான் உங்கள் டர்ஷ் விஜய். இன்னைக்கு ஒரு புது வீடியோ, அதாவது Realme C11 அன்பாக்சிங் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண கூட வர அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பா நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துடும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். C11 Realme C11 ஃபோன் இதைத்தான் நம்ம அன்பாக்சிங் பண்ணுறோம். வாங்க அன்பாக்சிங் பண்ணலாம். கொடுத்துருக்காங்க. பின்னுக்கு அதோட பார்த்தீங்கன்னா ரியல்மி அப்படின்ற லோகோ சைடில் வரக்கூடிய மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபோன் செம்மையாக இருக்குது. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஸ்பிளே, ஒன்று கொஞ்சம் செல்ஃபி கேமரான்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா மைக் கொடுத்துருக்காங்க. ஃபோனை பற்றி நான் என்னோட கருத்துக்களை சொல்லிட்டேன். உங்களுக்கு யாருக்கும் இந்த ஃபோன் ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சோ அவன் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இதை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐடிஎல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.